നോക്കാമിനി നല്ലൊരു ശീലം എല്ലാരും മകലം പാലിച്ച് നിന്നിടണേ തട്ടാതെ മുട്ടാതെ നോക്കിയിടണേ എവിടെ പോയിടും നേരത്തും സാനിറ്റൈസർ കരുതണമേ ചുരുക്കി പറഞ്ഞ കാലം കെട്ടി കിടപ്പ കാലം തെറ്റിയ കാലം തന്നെ അടുത്ത പുറത്തു പോകുമ്പോ ലോകം കെട്ട കലിപ്പ പോലീസിനെ പേടിച്ചു നാട്ടുകാരെ പേടിച്ചു മാസ്ക് മുക്കി നിൽക്കുന്ന ശീലമൊക്കെ മാറ്റിക്കാം വന്ന മഹാമാരി മറാരി നാടകം ഒന്നാകെ വാക്സിനേഷൻ നല്ല ഭാവി വന്നിടുവാൻ ഇനി നാം എന്നും ഒന്നായി നിന്നിടണം. வயிற்றில் 5 மாத சிசுவோடு ரோந்து பணி மேற்கொண்டுட்டு இருக்கும் இளம் போலீஸ் டிஎஸ்பி சில்பா அப்படிங்கிறவங்களுக்கு தான் தற்போது சோசியல் மீடியாவில் அதிகம் பாராட்டு குவிந்த வண்ணம் இருக்கு. மேலும் அவங்க பாதுகாப்பு பணியில ஈடுபடுற அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல அதிகமா ஷேர் செய்யப்பட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்கள்லயும் கொரோனா தொற்றோட வேகம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற மாநிலங்கள்ல கொரோனா தொற்றுனால பாதிக்கப்படுபவர்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதனால இந்தியாவில் பல மாநிலங்கள்லயும் ஊரடங்கு விதிகளை அமல்படுத்திருக்காங்க. அதனை அமல்படுத்தும் பணியில காவலர்கள் ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி சத்தீஸ்கர் மாநிலத்துல சில்பா அப்படிங்கிற பெண் 5 மாத கர்ப்பிணியா தற்போது இருக்காங்க. அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தாம எனக்கு கடமை தான் முக்கியம் அப்படிங்கிற பேர்ல தற்போது ஊரடங்க அமல்படுத்துற பணியில தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் தற்போது சோசியல் மீடியாவில் அதிகம் பகிரப்பட்டு இருக்கு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற தண்டேவாடா அப்படிங்கிற பகுதியில தான் சில்பா பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. தண்டேவாடா அப்படிங்கிற பகுதி மாவோயிஸ்டுகளும் துப்பாக்கி சண்டைகளும் நிறைந்த பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதற்றமிக்க இந்த ஏரியாவில தான் சில்பா லத்தியோட சுட்டெரிக்கும் இந்த வெயில்ல சாலை பணி செய்யறாங்க. சாலைகள்ல வாகனங்கள்ல ஊரடங்கு பொருள்படுத்தாம வர்றவங்கள்ட்ட கொரோனாவோட தீவிரத்தெல்லாம் எடுத்து கூறி சில்பா சொல்றாங்க. மேலும் அந்த மாநில அரசு விதிச்சிருக்கிற ஊரடங்கு விதிமுறைகளை எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு அறிவுரையும் வழங்குறாங்க.